ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா, முருங்கைக்காய் பாசிப்பருப்பு சாம்பார் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு சூடானதுக்கப்புறம் இதில் 150 பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் இது சுத்தம் பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் செம்பு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 4 பூண்டு, ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 வரமிளகாய் சேர்த்து கிள்ளி போட்டுக்கலாம். லைட்டாக கலந்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் லைட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாம்பார் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு முருங்கைக்காய் வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். சூப்பராக ஒரு கொதி வந்துருச்சு. அருமையாக பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.